Hello friends, welcome back to Pondicherry Pet Lovers. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டே. என்னோட ஃப்ரெண்டு, எங்க அண்ணனோட ஃப்ரெண்டு, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் உங்களுக்கு ரொம்ப ஃபெமிலியரான ஃபேஸ் தான், அது வந்தாலே உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அவர் தான் வீட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ ப்ரோ வாங்க. ஹாய் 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 ஹலோ, எப்படி இருக்கீங்க? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? சில பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வீட்டுக்குள்ள கண்ணாடி போடக்கூடாது, தப்புதான், மன்னிச்சிருங்க. PBF Birds அவரோட சேனல் லிங்க்கும் நான் கீழே தந்தாரு. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்க எல்லாருமே. ஆனா பண்ணலன்னா சப்போஸ் இன்கேஸ் பண்ணாம வந்தீங்கன்னா கண்டிப்பா பண்ணிடுங்க. கண்டிப்பா. சோ இப்ப இவர் வந்து நம்ம ஃபார்ம் ஃபுல்லா விசிட் பண்ணி பார்த்துட்டாரு, ஃபிஷஸும் பார்த்துட்டாரு, கீழே இருக்கிறதையும் பார்த்துட்டாரு. சோ அந்த வீடியோ நீங்க பாக்கணும்னா இவரோட சேனல் அப்லோட் பண்ணிருப்பாரு இவரு. அப்பதான் நானும் இந்த வீடியோ அப்லோட் பண்ண போறேன். சோ அந்த ஃபார்ம் பத்தி ஒரு சின்ன வார்த்தைகள். கண்டிப்பா. ஆக்சுவலா வந்து நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிருந்தேன். நான் விசிட் பண்ணி பார்க்கணும். முகிலன், அதாவது பாண்டிச்சேரி பெட்ஸோட ஓனர் பிளஸ் கோ ஓனர், அவரோட தம்பி மோகன், ரெண்டு பேரும் எனக்கு நல்லா தெரியும். ரொம்ப லவ்லி பர்சன்ஸ், ரொம்ப ஹம்பிள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை சொல்லணும் நான் இந்த இடத்துல. எனக்கு ரொம்ப பர்சனலா ரொம்ப பிடிக்கும். யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, பட் எல்லாரும் கூட இன்டராக்ட் பண்ண முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். சில பேர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்களே இன்வால்வ் ஆவாங்க. நான் நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி இன்வால்வ் ஆயிருக்கேன். அந்த வகையில இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிக்கும். நானே தான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கேட்டேன், இங்க வரணும், உங்களை மீட் பண்ணணும், பார்க்கணும்னு. வேற ஒரு அக்கேஷனலா வந்தோம், பாண்டிச்சேரி நியர்பை. சரி, அப்படியே வந்து நம்ம பிரதரையும் மீட் பண்ணிடலாம் அப்படின்னு வந்தோம். சோ இருக்க பேர்ட் கலெக்ஷன் எல்லாம் பார்த்தோம். என்ன ஒரே ஒரு திங்னா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு நான் வரதுக்கு. சோ அதனால என்னால ப்ராப்பரா வீடியோ ஷூட் பண்ண முடியல. பட் வந்ததை மிஸ் பண்ண கூடாதுன்றதுக்காக ஒரு வீடியோ பண்ணிருக்கோம். நம்ம ஏதோ பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன். லைட்டிங்கே இல்லைனாலும் ஏதோ பண்ணிருக்கோம். அது வந்து நம்ம சேனல்ல வரும். அந்த சேனலோட டிஸ்கிரிப்ஷன் ஒரு லிங்க்ல கொடுத்துருவாரு. அதை ஃபாலோ பண்ணா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம மோகனோட சேனலையும் மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருவாரு. சரி, அவர் சேனல்ல வரும் அந்த வீடியோ, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதே மாதிரி பேர்ட்ஸ் பத்தி நிறைய இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் நீங்க பார்க்கணும். அதே மாதிரி ஃபிஷ் பர்டிகுலரா சொல்லணும்னா அதை பார்க்கறதுக்கு தான் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இங்க வந்தேன். ரீசெண்டா இப்போ கிவ் அவேஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. என்னால வெயிட் பண்ண முடியல. பட் இருந்தாலும் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு இருந்த எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது. அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் எங்களுக்குள்ள இருக்கு. அதை உங்களுக்கு நாங்க டெலிவரி பண்ணோம் அப்படின்ற ஒரே ரீசனுக்கு தான், ஒரே ஒரு ரீசனுக்காக தான் நாங்க அவர் அங்க இருந்து சென்னையில இருந்து வந்திருக்காரு நம்மளுக்காக. நம்ம சென்னையில இருந்து வந்திருக்கோம் பாண்டிச்சேரி. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் பாண்டிச்சேரி வரேன். மென்ஷன் பண்ணி, அதுவும் எங்களுக்காக இல்ல அப்படி போய் சொல்ல விரும்பல. நானு ஃபேமிலியோட ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்காக வந்திருந்தோம். சோ அப்படியே வந்து இவங்களே மீட் பண்ணிடலாம். அந்த ஃபங்க்ஷனால தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் லேட் ஆகிதான் இங்க வந்து நாங்க பார்க்க முடிஞ்சது. கண்டிப்பா ஹாப்பி. கண்டிப்பா இன்னொரு டைமும் வருவாரு. அந்த டைம்ல உங்களுக்கு ஒன்னும் எப்படி சொல்றது, லைட்டிங்கோட சூப்பரான வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா. ஆக்சுவலா வந்து நம்ம பிரதர் வந்து ரெண்டு பேரும் வந்து பெரிய பிளானிங்ல இருக்காங்க. நீங்க வந்து மறக்காம கண்டினியூஸா வீடியோஸை பாருங்க. சூப்பர் வீடியோஸ் எல்லாம் இனிமே வரப்போகுது. நம்ம பாண்டிச்சேரி பெட்ஸ்லயே சரி, எக்ஸ்ட்ராடினரி ஐடியாஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. சோ அதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ண போறாங்க. நானும் உங்களோட சேர்ந்து என்ஜாய் பண்ண போறேன். சோ கண்டிப்பா வீடியோ வந்து எல்லா வீடியோஸும் உங்க சப்போர்ட்டோட தான் அவங்க பண்ண முடியும். சோ எல்லா வீடியோஸும் நீங்க கண்டினியூ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அண்ணனை பத்தி சொல்லணும்னா, அவருமே நல்ல இன்ஃபர்மேட்டிவான வீடியோ போட்டுட்டு இருக்காரு. அவர் பேசுறது ஒரு மாதிரி ராகம் மாரி போயிட்டே இருக்கும். நாங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். அண்ணனை பத்தி சொல்லணும்னா, அவருமே நல்ல இன்ஃபர்மேட்டிவ், ஒரு இன்ஸ்பிரேஷன் மாரி தான் எங்களுக்கு. இவரை பார்த்துதான் நிறைய வீடியோ நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் இவருமே ஒரு பெரிய பிளான்ல இருக்காரு. அதெல்லாம் மிஸ் பண்ணாம இருக்கணும்னா கண்டிப்பா இவரோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட கோல் என்னன்னா, இந்த யூடியூபர்ஸ்குள்ள இவ்வளவு பெரிய ரிலேஷன் இருக்குன்னு காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ. முக்கியமா அந்த ரிலேஷன் எப்பவுமே எங்களுக்குள்ள மெயின்டைன் ஆயிட்டு இருக்கும். அதாவது பேர்ட்ஸ், இந்த ஃபிஷ், இந்த ஹாபி எல்லாம் தவிர்த்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கிறது இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அதை மெயின்டைன் பண்றதும் ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த வகையில வந்து நம்ம வீட்டுக்கே ஒருத்தர் போய் இன்வைட் பண்ணி நம்ம பார்த்து பண்றதுலாம் வந்து எனக்கு இந்த யூடியூப் மூலமா கிடைச்சிருக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டின்ற போது ஐ எம் வெரி ஹாப்பி. என்ன ஒரே ஒரு திங்னா, நம்ம முகிலன் பிரதரை பார்க்க முடியலன்னு ஒரே ஒரு வருத்தம். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க கமெண்ட்ல, எங்க உங்க அண்ணன், எங்க உங்க அண்ணன். அவர் ரொம்ப பிஸியா இருக்காரு. எங்க இருந்தாலும் சீக்கிரம் வாங்க ப்ரோ, உங்களை பார்க்க நாங்க ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சோ வேணா இப்போதைக்கு போட்டோல வேணா அவர் ஃபாதரோட இருப்பாரு, சரியா? சோ கூடி சீக்கிரம் உங்களோட வந்து கனெக்ட் ஆயிடுவாரு. நம்ம மோகனோட வந்து கனெக்ட் ஆயிடுவாரு. சோ அப்கமிங் வீடியோஸ்ல பார்க்கலாம். அவரோட ஆப்சன்ஸ்ல தான் நான் பண்ணிட்டு இருக்கேன், இல்லைன்னா அவர் தான் பண்ணுவாரு. மத்த வேலை நான் பண்ணிட்டு இருப்பேன், அவ்வளவுதான். ஷோர். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அண்ணன் வந்து வெளியே இருக்காரு, அதாவது செட்டப் பார்த்துட்டு இருக்காரு. அந்த கேப்பில் வந்து இவ்வளோ தூரம் நம்மளை தேடி வந்திருக்காங்க இல்லையா, அதனால அவருக்காக ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் அது வந்து இப்பயும் நான் காட்டுறேன். அவரோட சேனல்லையும் வரும், அதையும் நீங்கள் பாருங்க. வாங்க பார்க்கலாம்.
டைம் ஆகுதுல்ல? டைம் ஆகுது ப்ரோ, சீக்கிரம் ப்ரோ, டைம் ஆகுமா பிரதர்? கிளம்பணும். ரொம்ப நேரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னார், என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். டைம் ஆகுது. என்னது என்னால முடிஞ்சது உங்களுக்காக தான் ப்ரோ. இது வந்து ஃபீமேல். நீங்க நிறைய வீடியோல சொல்லியிருக்கீங்க இது மாதிரி ஃபீமேல் வந்து ஷார்ட்டேஜா இருக்குன்னு. அதனால ஒயிட் ஃபேஸ் ஃபீமேல். சும்மா விளையாடாதீங்க, பிராங்க் பண்றாரு அவரு. நான் நம்ப மாட்டேன். பிராங்க் பண்ண நோ பிராங்க். ரியலி உங்களுக்கு தான் இது. ஒயிட் ஃபேஸ் ஃபீமேல். ஒயிட் ஃபேஸ் ஃபீமேல். ஆனா மோல்டிங்ல இருக்கு. கொஞ்சம் இதுல ப்ரீடிங் ரெடி ஆயிடும். இது வந்து சின்ன விஷயம் தான். இது பேர் தான் வந்து சர்ப்ரைஸ்னு சொல்லுவாங்க. சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை டெலிவரி பண்ற விதம், இதை தான் நான் சொன்னேன் இவங்க கிட்ட. அந்த கைண்ட்னஸ், குவாலிட்டி, அதுதான் இதெல்லாம் சொன்னேன். ஐ எம் ரியலி வெரி ஹாப்பி. நான் எதிர்பார்க்கவே இல்லை இது உண்மையை சொல்லணும். ஆனா இது வந்து நான் ரெண்டா தரணும்னு நினைச்சேன். இது சிக்கன்றதுனால மோல்ட் ஆகி ஒன்று மேல் ஆயிடுச்சு, விசில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால ஒண்ணுதான் என்னால கொடுக்க முடியும். அது வரைக்கும் சாரி ப்ரோ. இதுவே வந்து ஆக்சுவலா ரொம்ப பெரிய விஷயம். ஆக்சுவலா நான் ஃபீமேல் வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தது உண்மைதான். அதை கரெக்டா நோட் பண்ணி வச்சு நான் வரும்போது வந்து அதை கொடுக்குறது எனக்கு உண்மையிலே எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்ன பண்ணணும் உங்களுக்கு தெரியும். பாண்டிச்சேரி பெட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. PBF-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம. Sure. கீழே லிங்க் இருக்கு. எல்லா லிங்க் டீடைல்ஸும் கீழே கொடுத்துருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. So see you again. Bye bye. Bye.